Hello friends, welcome back to Nagaraja Creations. இன்னைக்கு நம்ம சேனல்ல karpooravalli இலை வச்சு நம்ம ஒரு சூப் செய்ய போறோம். karpooravalli இல்ல ஓமவள்ளி அப்படினெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து வீட்ல சுலபமா எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாரும் வெச்சிருப்பாங்க. இத வச்சு நம்ம சளிக்கலாம் ரொம்ப சூப்பரா பயன்படுற ஒரு சூப் தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். இதுதான் வந்து நம்ம karpooravalli இல்ல ஓமவள்ளின்னு சொல்லக்கூடிய இலை. இது வந்து வீட்ல மோஸ்ட்லி வெச்சிருப்பாங்க நான் சொன்ன மாதிரியே. இதோட இலை வந்து நிறைய டைப்ல நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இப்போ இது நம்ம நார்மலா இந்த தண்டை மட்டும் எடுத்து நம்ம மண்ணுல கொஞ்சம் எடுத்து வெச்சிட்டோம் அப்படினா சின்ன பாட்ல நம்ம வெச்சிட்டோம் அப்படினா நம்ம வீட்ல இது நிறையவே வரும். ஈஸியா வந்து வளரக்கூடியது தான் இது. இப்போ நம்ம சூப் செய்யிறதுக்கு இந்த மாதிரி தண்ணி எடுத்துர்க்கேன். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. இது வந்து ஒரு தடவை நம்ம கழுவுனதுக்கு அப்புறமா இரண்டாவது தடவை கழுவுன தண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்கேன். இது நம்ம எவ்வளவு சூப் செய்றோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அளவுங்கிறது கிடையாது. இப்போ இந்த அரிசி கழுவுன தண்ணியில நம்ம கொஞ்சமா புளி ஊற வைக்க போறோம். ரொம்ப கொஞ்சமா தான் நம்ம புளி எடுத்துர்க்கோம். இந்த தண்ணியில நம்ம ஊற வைக்கணும். இத வந்து புளி கரைசல் செய்யும்போது இது கூட சின்னதா ஒரு தக்காளி சேர்த்து நல்லா கரைச்சு எடுத்துக்கணும். அப்படி தான் நம்ம வந்து இதல சூப்ல சேர்த்த போறோம். இப்போ நம்ம என்னென்ன வந்து இதல சேர்க்கணும் அப்படினு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு இடிகல் எடுத்துர்க்கேன். நீங்க மிக்ஸி கூட எடுத்துக்கலாம். மிக்ஸி எடுத்தோம் அப்படினா கொஞ்சம் அரைப்பட்றோம் நம்ம இந்த மாதிரி எல்லாம் சேர்த்தும்போது. சோ இந்த மாதிரினா கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் இத எடுத்துர்க்கேன். நீங்க மிக்ஸி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதல வந்து 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்திருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 8-10 சின்ன வெங்காயம் சேர்த்தணும். சின்ன வெங்காயமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. சோ அதனால இத சேர்த்திக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் பிடிக்கல அப்படினா நீங்க விட்டுருங்க. சேர்த்திக்க வேண்டாம். இது கூட ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். இத வந்து நல்லா தட்டி எடுத்துக்கணும். நீங்க தட்டி எடுக்கும்போது இந்த குருமிளகு ஜீரகத்தை வந்து முதல்ல தட்டிக்கோங்க. அதுக்கு அப்புறமா இந்த வெங்காயம் பூண்டு சேர்த்திக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால மட்டும் எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நான் வந்து தட்டிக்கிறேன். பாருங்க இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து சுலபமா செய்யலாம். நம்ம வீட்ல இருக்கிற பொருட்கள் தான் ஈஸியா டக்குன்னு செஞ்சிரலாம். இப்போ நான் இது கூட கொஞ்சமா துளசி இலை சேர்த்திக்கலாம். இதுவுமே நம்ம மோஸ்ட்லி வீட்ல வெச்சிருப்பாங்க. அப்படி இல்லைனா ஒன்னு வெச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இது போட்டு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படினாலே ரொம்ப நல்லது. சளி தொல்லை எல்லாம் இருக்காது. அப்படி இல்லைனா இந்த இலையை வந்து நம்ம சும்மா பறிச்சு அப்படியே கூட மென்னு சாப்பிடலாம். நல்லா இருக்கும். இப்போ இது சேர்த்திக்கலாம் நம்ம இது கூட. இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. நமக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இதுமே பார்த்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த துளசி நம்ம வீட்ல வெச்சிருக்கோம் அப்படினா இந்த இலையை கூட நம்ம பறிச்சு சாப்பிடலாம். அப்படி இல்ல அப்படினா நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி காய வைக்கும்போது அதுல கொஞ்சமா துளசி இலை போட்டு அந்த தண்ணியை நம்ம குடிச்சு வந்துட்டோம் அப்படினாலும் நமக்கு சளி தொல்லை அவ்வளவுக்கா இருக்காது. இப்போ இது கூட கொஞ்சமா கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சும்மா ஃப்ளேவர்க்காக மட்டும். இதையும் நல்லா தட்டணும். இது தட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து உள்ள சேர்த்திக்க போறோம். நான் இன்னைக்கு ஒரு 6 இலையை எடுக்க போறேன். இது வந்து எங்க ஊர்ல வந்து வேற மாதிரியும் இந்த சளிக்கு செய்வாங்க இந்த இலையை வச்சு. இந்த இலையை வந்து ஒரு இலையை எடுத்து நல்லா எண்ணெயில சூடு பண்ணி அதை வந்து நம்ம உச்சியில வைப்பாங்க குழந்தைகளுக்கெல்லாம். அப்படி வெச்சதுக்கு அப்புறமா இன்னொரு 2 இலையை எடுத்து அதோட சாறு புடிஞ்சு வந்து குடிப்பாங்க. சோ அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நமக்கு வந்து சளி சீக்கிரமா கேக்கும். ஊர்ல எல்லாம் வந்து குழந்தைகளுக்கு அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நம்ம இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 6 எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா தட்டி வெச்சாச்சு. அவ்வளவுதான் பாருங்க நல்லா தட்டியாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து ஒரு pan எடுத்துக்கோங்க. அதுல 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்தணும். ரொம்ப நல்லது. இந்த எண்ணெய் சூடானதும் நம்ம தட்டி வச்சிருக்கிற இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த குருமிளகு, ஜீரகம் இந்த மிக்ஸை வந்து உள்ள சேர்த்திக்கலாம். நீங்க மிக்ஸில அரைச்சீங்க அப்படினா ரொம்ப கொழ கொழன்னு ஆயிடும். சோ அதனால தான் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க அப்படினு சொல்றது. அப்பதான் வந்து நம்ம சூப்புக்கு நல்லா இருக்கும். நீங்க மிக்ஸில செய்றீங்க அப்படினா லைட்டா இந்த மாதிரி தட்டியே எடுத்து பாருங்க. அரைப்படாம பாத்துக்கோங்க. இப்போ இத வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா இந்த நல்லெண்ணெயில வதக்கிக்கலாம். இதுக்கான ஒரு பச்சை வாசம் இருக்கு. அது வந்து போயிடும் இந்த மாதிரி நம்ம வதக்கும்போது. ஒரு 2 நிமிஷம் போதும். இது வந்து நல்லா கோல்ட் இருக்கும்போது வந்து நம்ம இது சூடா நம்ம குடிச்சோம் அப்படினா ரொம்ப சீக்கிரமாவே நமக்கு வந்து ஒரு பலன் தரும். இப்போ இது வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இது கூட
எடுத்து வச்சுருந்த அந்த புளி கரைசல் சேர்த்திக்கலாம். புளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன். ரெண்டையும் நல்லா அந்த அரிசி கழுவின தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்திருக்கேன். அரிசி கழுவின தண்ணி அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுவும் கொஞ்சம் நமக்கு கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இப்போ நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளுமே வந்து கிருமி நாசினி, ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் எச்சாவே சேர்த்திக்கலாம், நல்லது. அதை கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கலந்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி கழுவின தண்ணியை உள்ள சேர்த்திக்கலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி அளவு கிடையாது, நமக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அரிசி கழுவின தண்ணி எடுத்து வச்சு நம்ம சேர்த்திக்கலாம். இந்த தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து கலந்ததுக்கப்புறமா ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிக்கும்போது இந்த மாதிரி மேலே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த தட்டி வச்சுருந்த இந்த மூலிகை பொருள் எல்லாமே மேலே வந்துடும். ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ அதோட சத்து எல்லாமே அந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கிடும். பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்லா சூடாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப காரம் இருக்குது, அந்த மிளகோட காரம் தான். நம்ம இது வந்து நம்ம சாப்பிடும்போது இந்த மாதிரி பவுலில் எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் பவுடர் நம்ம சேர்த்திக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது நம்ம கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கற்பூரவள்ளி சூப் ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நிகாஸ் கிரியேஷன்ஸ்.